என்னோட ஹஸ்பண்ட் ஷிரிஷ் அவர் ஜாப் பண்ணி ஸ்டார்ட் பண்ணணும், அப்போதான் நம்மளால செட்டில் ஆக முடியும். படிக்கிற டைம் வந்து செட்டில் ஆகிறது ரொம்ப கஷ்டமா. ஸோ அவருக்கு ஜாப் வந்ததும் நாங்கள் வந்து கல்யாணம் பண்ணிட்டோம். இல்லை எங்கள் வெயிட் கூட பண்ணல. ஸோ we literally started from scratch. ஃபர்ஸ்ட் டைம் நான் சினிமா பண்ண அப்புறம் அப்போ நான் வந்து இது ஒரு பெரிய வெல் நோன் ஆக்ட்ரஸ் ஆகிட்டேன். உங்களால இந்த நார்மல் லைஃப் லீட் பண்ண முடியுமான்னு தான் ஒரு கேள்வி இருந்தது. ஸோ ஐ செட் அப்சல்யூட்லி. ஏன்னா ஏன் அப்படி கேட்குறீங்க? ஐ மீன் ஐவ் டிசைடட் ஐ எம் கோயிங் டு செட்டில் டவுன் வித் யூ. தட்ஸ் இட். We were young and I think that really helps. And he took good care. எல்லாருக்குமே டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அண்ட் ஐ திங்க் டுடே இட் இஸ் வெரி ஹார்ட். யூ ஹேவ் டு ரெஸ்பெக்ட் ஈச் அதர் ஆஸ் அ கப்பிள். அதுதான் ரொம்ப முக்கியம். லவ் எல்லாம் தானே வந்துடுவோம் ஒன்ஸ் யூ ஸ்டார்ட் ரெஸ்பெக்டிங் ஈச் அதர். உங்களுடைய காதல் சக்ஸஸ் ஆனதுக்கு இதுதான் ரீசன் அப்படின்னா என்ன சொல்வீங்க? யூ ஹேவ் டு ஹேவ் ஹியூமர் இன் ரிலேஷன்ஷிப். எப்போவுமே சிரிக்கிறதுக்காக ஏதாவது ஒன்று இருக்கும். மிஸ்டர் கோல்ட் குக்கிங் கோகனட் ஆயில். இது சமையலுக்குன்னு ஸ்பெஷலா தயாரான பியூர் கோகனட் ஆயில். சமையலுக்கென்று ஸ்பெஷலான மிஸ்டர் கோல்ட் குக்கிங் கோகனட் ஆயில்.